அவர் நம்முடைய இருப்பது நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறது. எனவே எங்கள் அனைவரின் சார்பாகவும் தந்தை அவர்களை அன்போடு பாசத்தோடும் இந்த திருப்பலிக்கு வருவார்கள் என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த திருப்பலியை நம்மோடு இணைந்து ஜெபிக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்த திரு தொண்டர் அவர்களுக்காகவும் சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம். இறைவன் அவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவருக்காகவும் திருப்பலியிலே மன்றாடுவோம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திருச்சபையானது திருச்சிலுவையினுடைய மகிமையை விழாவாக கொண்டாடுகின்றது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்வின் மையமாக விளங்கக்கூடிய இந்த திருச்சிலுவை ஆண்டவர் கல்வாரியிலே நமக்காய் பாடுபட்டு அவமானத்தின் சின்னமாக இருந்த திருச்சிலுவை சிலுவையை வெற்றியின் சின்னமாய் மாற்றி நமக்கு மீட்பை பெற்று தந்த அந்த ஒரு விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நம்முடைய வாழ்விலே வருகின்ற துன்பத் துயரங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய அருளை இறைவன் நமக்கு தர இத்திருப்பலியிலே நாம் சிறப்பாக ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளை தூய மன நிகழ்ச்சிகளை நாம் கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். நீங்கள் பாட வேண்டிய பல்லவி மன்னியும் மன்னியும் இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். மன்னியும் மன்னியும் இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். இன்னொரு முறை மன்னியும் மன்னியும் இயேசுவே மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். உம்மை விட்டு தூர போனேன், உம்மை விட்டு மறைந்து போனேன், உம்மை விட்டு தூர போனேன், உம்மை விட்டு மறைந்து போனேன். அறிவு தெளிந்தேன் ஓடி வருகிறேன், அறிவு தெளிந்தேன் ஓடி வருகிறேன். எல்லோருமாய் சேர்ந்து மன்னியும் மன்னியும் இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். தீர்ப்பிடவே தள்ளப்பட்டேன், தீர்ப்பிடாமல் காக்கப்பட்டேன், தீர்ப்பிடவே தள்ளப்பட்டேன், தீர்ப்பிடாமல் காக்கப்பட்டேன். அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன். எல்லோருமாய் சேர்ந்து மன்னியும் மன்னியும் இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். ஈசோப்பினால் என்னை கழுவும் வெண்பனியிலும் வெண்மையாவே, ஈசோப்பினால் என்னை கழுவும் வெண்பனியிலும் வெண்மையாவே. தூய்மையாக்கும் தூய்மையாவே, தூய்மையாக்கும்
தூய்மையாவே மன்னியும் மன்னியும் முழுசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும் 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 இயேசுவே என்னை மன்னியும் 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 முழுமையாய் என்னை மன்னியும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய குற்றம் குறைகள் அனைத்தையும் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நன்மனதோர்க்கு அமைதியும் ஆகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவர், எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னத தூய ஆவியாரோடு தந்தையாகிய
மனிதர் அனைவரின் மீட்புக்காகவும் ஒரே திருமகனை சிலுவையை ஏற்க திருவுளமானீரே. இவ்வாறு சிலுவையின் மறைபொருளை இவ்வுலகில் அறிந்திருக்கின்ற நாங்கள் அதன் மீட்பின் பயனை இவ்வுலகில் பரிசாக பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். வாசகம். கொள்ளிவாய் பாம்பை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறைவசனங்கள் 4 முதல் 9 வரை. அந்நாள்களில் ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து இஸ்ரேல் மக்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேவுக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்தினின்று கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ராயேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்பொழுது மக்கள் மோசேவிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்தோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசினோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்பொழுது ஆண்டவர் மோசேவிடம் கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொறுத்து, கடிப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உம் திரு உள்ளபடியே இதோ ஆண்டவரின் அடிமை ஆகட்டும். இறைவா உம் திரு உள்ளபடியே. ஆண்டவரை போற்றுகின்றது இறைவனிலே என் மனம் மகிழ்கின்றது, என் மனம் மகிழ்கின்றது, என் மனம் மகிழ்கின்றது. இதோ ஆண்டவரின் அடிமை ஆகட்டும். இறைவா உம் திரு உள்ளபடியே.
பேருடையாள் என்பரே. இதோ ஆண்டவரின் அடிமை, ஆகட்டும் இறைவா உம் திரு உள்ளபடியே. இரண்டாம் வாசகம். இயேசு தம்மையே தாழ்த்தி கொண்டார், எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தினார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2 வசனம் 6 முதல் 11 வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாய் இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உறவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து வாழ்த்துகின்றோம். ஏனெனில் உம் சிலுவையாலே உலகை மீட்டீரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 3 இறைவசனங்கள் 13 முதல் 17 முடியும். அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கொண்டுள்ளார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே, உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இந்த அன்னையினுடைய விழாவிற்கு நம்மையே தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவுக்கு அடுத்தபடியாக மக்கள் எல்லோருமே எந்த ஒரு மொழி, இன, சமய வேறுபாடின்றி எல்லோரையுமே தன்பால் ஈர்த்துக் கொள்ளுகின்ற ஒரு நபர் என்றால் அது அன்னை மரியாள் தான். அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழகத்திலே இந்த அன்னை மரியாள் ஆரோக்கிய அன்னையாக தன்னை நோக்கி வருகின்ற எல்லோருக்குமே ஆரோக்கியத்தை பெற்று தருகின்ற ஒரு அன்னையாக இவள் விளங்குகின்றார் என்றால் எப்படி இந்த அன்னையால் மட்டும் இது முடிகிறது? அப்படி இந்த அன்னையிடத்திலே அப்படி என்ன ஒரு குணாதிசயம் இந்த அன்னையிடத்திலே இருக்கிறது? ஏன் இவள் மட்டும் இந்த ஒரு அருளை தன்னை நோக்கி வருகின்ற எல்லோருக்குமே அவர்களுடைய வேண்டுதல்களை தன்னுடைய திருமகனிடத்திலே பரிந்து பேசி பெற்று தருகின்ற ஒருவளாக அவள் இருக்கிறார் என்றால் அதற்கான காரணம் என்ன என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது 3 முக்கியமான பண்புகளை இந்த அன்னையிடத்திலே நாம் பார்க்கிறோம். முதலாவதாக இந்த அன்னையிடத்திலே நாம் காண்பதெல்லாம் அவளிடத்திலே அருள் தெரிகிறது. நம்ம கிட்ட அருள் தெரியுதோ இல்லையோ, அந்த அன்னையிடத்திலே அருள் தெரிகின்றது. அந்த அன்னையை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு அன்னையினுடைய சிறுவத்தை எடுத்தாலுமே சரி, அவளுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது அவள் அருள் நிறைந்தவளாக இருந்ததனால்தான் கடவுளுடைய தூதர் கபிரியேல் கடவுளினுடைய மீட்பு செய்தியை கொண்டு சென்ற பொழுது அந்த அன்னையை வேறு எந்த ஒரு வார்த்தையாலும் முதலிலே அவள் அந்த தூதர் அவரை பாராட்டவில்லை. அவள் சொன்ன முதல் வார்த்தை என்னது? அருள் நிறைந்தவளை வாழ்க. அப்ப இந்த அன்னையிடத்திலே அருள் தெரிகிறது. இதைதான் நாம் பார்க்கிறோம். தாயினுடைய வயிற்றிலே உன்னை உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை நான் திருநிலைப்படுத்தினேன் என்ற எரேமியா இறைவாக்கினருடைய வார்த்தை 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் வாசிப்பது போல இந்த ஒரு குழந்தையை, இந்த ஒரு தாயை இறைவன் தன்னுடைய தாயினுடைய கருவிலே திருநிலைப்படுத்தி அந்த குழந்தைக்கு அருளுக்கு மேல் அருளை கொடுத்து அவளை தன்னுடைய மகனுக்கு ஏற்ற ஒரு தாயாக, ஒரு இடமாக அவளை மாற்றி அவளுடைய கருவை உருவாக்கி அந்த இறைவன் அவளை நிறைவாக ஆசீர்வதித்த ஒரு நிலையில்தான் இறைவன் கொடுத்த மிக உன்னதமான ஒரு கொடைதான் அவள் அருள் நிறைந்தவளாக இருக்கின்றார். எனவேதான் அந்த அன்னையிடத்திலே அருள் தெரிகிறது. அப்படி என்றால் இந்த அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த அன்னை வைக்கக்கூடிய ஒரு சவால், என்னுடைய மகனாக, என்னுடைய மகளாக, என்னுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்னை போல உம்முடைய வாழ்க்கையிலும் இந்த அருள் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பை தான் இந்த நாளிலே அன்னை நம்மிடத்திலே வைக்கின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது தாய் அன்பு இந்த அன்னையிடத்திலே தெரிகின்றது. அப்படி என்றால் இந்த தாய் அன்பிலே எப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த அன்னையினுடைய பிறப்பு உண்மையிலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கின்றது. காரணம் என்ன? உலக மீட்பரை இந்த உலகிற்கு பெற்றுத்தர எல்லா யூத பெண்களும் அவளோடு காத்திருந்த பொழுது கடவுள் அன்னை மரியாதை தேர்ந்தெடுத்து அவள் வழியாய் நமக்கு பெற்று தந்தது. எனவே இந்த அன்னையினுடைய வாழ்விலே அவருடைய தாய்க்குரிய அந்த பண்புகள் என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது அன்னையினுடைய அரவணைப்பு, அவளுடைய ஆறுதல், அவளுடைய அக்கறை, அவளுடைய அர்ப்பணிப்பு,
பரிந்து பேசும் தன்மை, பணிவிடை புரிதல், இவைகள் எல்லாம் தான் இந்த அன்னையை, இந்த பண்புகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய வாழ்விலே பெற்றிருக்கக்கூடிய இவளிடத்திலே தான் தாயன்பு மிளிர்கிறது, தாயன்பு அவளிடத்திலே தெரிகிறது. இதைதான் எனவே இந்த தாயினுடைய விழாவை கொண்டாடுகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவருமே இந்த தாய்க்குரிய இந்த குணாதிசயங்களை, குறிப்பாக நான் சொன்னது போல அரவணைப்பு, ஆறுதல், அக்கறை, அர்ப்பணிப்பு, பரிந்து பேசுகின்ற ஒரு நிலை, பணிவிடை புரிகின்ற தங்களையே தாட்சியோடு அடுத்தவருக்கு பணிவிடை செய்கின்ற ஒரு நிலை, புரிதல், இவைகளை எல்லாம் நம்முடைய வாழ்விலே நாம் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த தாயினுடைய அந்த தாய் அன்பிலே நாமும் பங்கு பெறுகின்றோம். அதைதான் இந்த நாளிலே இந்த தாய் நமக்கு தெளிவாக கூறுகிறார். மூன்றாவதாக இந்த தாயினுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது பரிசுத்தம் தெரிகிறது. இந்த தாய் தன்னுடைய வாழ்விலே ஒரு புனிதம் நிறைந்தவளாக, எந்த ஒரு மாசு அணுகாமல் தூய்மையோடு தன்னுடைய தாயினுடைய கருவில் இருந்து இறுதி வரை முழுமையாய் ஒரு தூய்மையான உள்ளத்தோடு அவள் வாழ்ந்ததால் தான் அவளுடைய பார்வையிலே, அவளுடைய முகத்திலே இந்த பரிசுத்தம் நமக்கு தெளிவாய் தெரிகிறது. இதைதான் புனித அகஸ்தினார் மரியாளை பற்றி, மரியாளையும் ஏவாளையும் ஒப்பிடுகின்ற பொழுது அவர் இவ்வாறு கூறுகின்றார்: நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு பிறப்பு வந்துவிட்டது. மண்ணில் தோன்றிய பின்மலர் இவரிடமிருந்து புகழ் லில்லி மலர் தோன்றியது. இவருடைய வருகையால் தான் முதல் பெற்றோரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட தூசி படிந்த மனித இயல்பு மாற்றம் அடைந்து மேன்மை பெற்றது. எனவே நம்முடைய ஆதி பெற்றோரின் வழியாய் பாவம் மனித வாழ்விலே நுழைந்த பொழுது அந்த பாவத்தை தன்னுடைய வாழ்வின் வழியாய் அவர் கடவுளுடைய தூதருக்கு ஆம் என்று சொன்னதின் வழியாய் அவள் இந்த பாவத்தை முழுமையாய் மனித குலத்தில் இருந்து நீக்க உலக மீட்பரை அவருடைய வழியாக இந்த உலகிற்கு பெற்று தந்தார். இதை அவர் அகஸ்தினார் ஒப்பிடுகின்ற பொழுது பல்வேறு நிலைகளிலே அவர் கூறுகின்றார். ஏவாள் கண்ணீர் வடித்தால், மரியாளோ பூரிப்படைந்தால். ஏவாள் பாவியாகிய மனிதரை ஈன்றார், மரியாவோ மாசு மறுவற்ற இயேசுவை ஈன்றார். முதல் ஏவாள் கொண்டு வந்தது தண்டனை, மரியாவோ கொண்டு வந்தது மனிதகுல மீட்பு. சாவின் தொடக்கம் ஏவாள், வாழ்வின் தொடக்கம் மரியா. இரண்டாம் ஏவாள் அருள் வாழ்வை தந்தார். ஆனால் ஏவாளின் கீழ்ப்படியாமை மரியாளின் கீழ்ப்படிதலின் மூலம் அளிக்கப்பட்டது. ஏவாளின் அவிவிசுவாசம் மரியாளின் விசுவாசத்தினால் நலமடைந்தது. எனவேதான் அந்த அன்னை ஆண்டவரை, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது என்று புகழ்ந்து பாடக்கூடிய அன்னையினுடைய அந்த புகழ் கீதம் நமக்கு தெளிவாய் எடுத்து காட்டுகிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த குண அதிசயங்களால் தன்னுடைய வாழ்வை நிரப்பிக் கொண்ட இந்த மரியாளுடைய வாழ்விலே நாம் பார்க்கிறோம் பரிசுத்தம் நிறைகிறது. எனவே முதலிலே நாம் சிந்தித்தது போல அருள் அவரிடத்திலே தெரிகிறது, இரண்டாவதாக தாயன்பு அவரிடத்திலே தெரிகிறது, மூன்றாவதாக பரிசுத்தம் அவரிடத்திலே தெரிகிறது. இந்த மூன்றையும் ஒட்டுமொத்தமாக அவருடைய வாழ்விலே கொண்டிருந்தார் என்றால் அவருடைய வாழ்க்கை ஒரு பச்சிமத்தையிலே நடந்தது போன்றது அல்ல. இதைதான் நாம் நாளை நாம் கொண்டாட போகிறோம். அன்று கடவுளினுடைய தூதருக்கு அறிந்தோ அறியாமலோ அவள் ஆம் என்று சொன்னது முதல் இறுதியிலே தன்னுடைய மகனை கல்வாரியிலே ஒப்புக் கொடுக்கும் வரை இந்த தாய் எண்ணற்ற துன்பங்களை, துயரங்களை, நிராகரிப்புகளை, வேதனைகளை அனுபவித்திருக்கின்றார். ஒரே ஒரு உதாரணம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம புள்ள இந்த வார்த்தையை சொன்னா நம்ம உள்ள எப்படி கஷ்டப்பட்டு இருக்கோம். நற்செய்தியில வருகின்ற ஒரு வார்த்தை, அன்னை மரியாளும் அவருடைய சகோதர சகோதரிகளும் இயேசுவை காண சென்ற பொழுது
இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள், உம்முடைய தாயும் உம்முடைய சகோதர சகோதரிகளும் உம்மை காண வந்திருக்கின்றார்கள், வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இயேசுவினுடைய வார்த்தை என்ன? யார் என் தாய், யார் என் சகோதரர், யார் ஒருவர் கடவுளினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களே என் தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார். இந்த வார்த்தையை இன்றைய காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து சொன்னா, யார் நீ, பெற்றதோட உன் வேலை முடிஞ்சு போச்சு, இனிமேல் உனக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்னைக்கு நம்ம உலகத்துல நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடியது, யாரோ ஒருவர் இடையில் வந்தவன் கைகோர்த்து விட்டான், அவனை அல்லது அவளை, இருவருக்கும் இடையே அன்பு பரிமாறப்பட்டதால் பெற்ற தாயை கூட தூக்கி எரிகின்ற ஒரு இளைய சமுதாயத்திலே அன்னை மரியாள் அவளுடைய வாழ்வு என்பது ஒரு ரோசாவின் மீது நடந்த ஒரு வாழ்க்கை அல்ல. எண்ணற்ற துன்பங்கள், எண்ணற்ற துயரங்கள், இவைகளை எல்லாம் தன்னுடைய வாழ்விலே ஏற்றுக்கொண்டு அவள் நினைத்ததெல்லாம் கடவுளின் திருவுளம் நிறைவேற வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தினால் அவள் பயணித்ததனால் தான் அவளை கடவுள் இந்த குணாதிசயங்களால் ஆசீர்வதித்து தன்னுடைய மகனுடைய தாயாக என்றுமே நம் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு பரிந்து பேசுபவளாக அவளை தன்னுடைய வலது கரத்திலே அமர்த்தி இருக்கின்றார். இந்த தாயினுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே வருகின்ற இந்த துன்பங்கள் நம்மை இந்த தாயிடத்திலே அருள் தெரிவது போல நம்முடைய வாழ்வில் அருள் தெரிய இந்த துன்பங்கள் நம்மை பக்குவப்படுத்த வேண்டும். இந்த தாயன்பு எவ்வாறு இவரிடத்திலே விழுகிறதோ அதே போல இந்த தாயன்பை நமதாக்க இந்த துன்பங்கள் நம்மை மெருகூட்ட வேண்டும். மூன்றாவதாக இந்த பரிசுத்தம் இந்த தாயிடத்திலே தெரிகிறது என்றால் இதற்காய் அவர் பட்ட துன்பங்கள் துயரங்கள் ஏராளம். நாமும் நம்முடைய வாழ்விலே வருகின்ற துன்பத்தின் வழியாய் நம்முடைய பாவ கரைகளை அகற்றி அவற்றின் வழியாய் நாமும் பரிசுத்தமாய் வாழ தொடர்ந்து இத்திருப்பலியிலே அந்த அன்னையினுடைய அருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென். கூறிய அன்பு இறைவா, இதோ அன்னையினுடைய திருவிழாவை நவநாள் நாட்களில் இருக்கக்கூடிய நாங்கள் நம்பிக்கையோடு எங்களுடைய தேவைகளுடைய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று எங்களை நிறைவாய் ஆசீர்வதியும். உங்கள் பதில். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். தாயும் தந்தையுமான இறைவா, திரு அவையின் பணியாளர்களான திருத்தந்தை, கதிர்நாள்கள், பேராயர்கள், ஆயர்கள், அருட்பணியாளர்கள், துறவியர்கள் அனைவரும் வழிகாட்டும் நட்சத்திரங்களாக ஒளிவீச தேவதாய் ஆரோக்கிய அன்னை வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலக அனைத்தையும் ஆளும் இறைவா, உலக நாடுகளையும் மாநிலங்களையும் ஆளும் ஆட்சியாளர்கள் மக்களுக்கு நல்வழி காட்டி மனித நேயத்தோடு செயல்படவும், கொரோனா நோயை ஒழிக்க அவர்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறவும், மக்கள் அனைவரும் அவர்களோடு ஒத்துழைக்கவும் வேளாங்கண்ணி தாய் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். அனைவருக்கும் அடைக்கலமான இறைவா, அன்னை மரியாளின் தியாகம், நம்பிக்கை, கீழ்ப்படிதல், தாட்சி போன்ற கொடைகளை கடைபிடிக்கவும் அதனால் ஏற்படும் சிலுவைகளை தாங்கவும் நாமும் அன்னை மரியாளைப் போல ஆண்டவரின் வலிமையோடும் மாட்சியோடும் இணைந்து செயலாற்ற தேவதாய் வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். அன்பு தந்தையே இறைவா, அன்னையின் பெருவிழாவை கொண்டாடும் நாங்கள் அனைவரும் ஜெப வாழ்விலும் பிறரன்பு வாழ்விலும் சிறந்து விளங்கவும், எம் இளையோரின் திறமைகள் ஆக்க செயலுக்கும் ஆலய பணிக்கும் பயனுள்ளதாகி நற்செய்தியின் வழி நடக்கவும் புனித ஆரோக்கிய அன்னை வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். நல்லாயனே இறைவா, அன்னையின் 47ஆம் ஆண்டு நவநாளின் திருப்பலியை நிறைவேற்றி மறைவுரையை வழங்கி இறையருளை பெற்று தந்த அருட்தந்தையின் ஆன்ம சரீர நலன் காத்து அவர் கருத்துக்கள் நிறைவேற பணி சிறக்க புனித வேளாங்கண்ணி அன்னை வழியாக ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நம்ம ஒவ்வொருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக மன்றாடுவோம்.
இறைவா, நம்பிக்கையோடு நாங்கள் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த மன்றாட்டுக்களை ஆரோக்கியனுடைய பரிந்துரை வழியாக எங்களுடைய வாழ்வில் நாங்கள் நிறைவாக பெற்று வளமோடு வாழ நீர் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். பலியென என்னை தருவே, உம் பலியினில் என்னை இணைத்தே. பலியென என்னை தருவே, உம் பலியினில் என்னை இணைத்தே. பகிர்களில் நாளும் வளர பணிந்தே என்னை தருவே. பலியென என்னை தருவே, உம் பலியினில் என்னை இணைத்தே. வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றேன். எந்த உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே தருகின்றேன். வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றேன். எந்த உடல் பொருள் ஆவியெல்லாம் உமக்கே தருகின்றேன். என்னையே ஏற்று வாழ உமருள் கேட்கின்றேன். என்னையே ஏற்று வாழ உமருள் பலியென என்னை தருவே, உம் பலியினில் என்னை இணைத்தே. சகோதர சகோதரிகளே, என்னுடைய திருப்பலியில் ஆமன்ற தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருவை அனைத்து நலனுக்காகவும் கையிலிருந்து பலியேற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, சிலுவை பீடத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட காணிக்கை அனைத்துலக பாவங்களை போக்கியது. இவ்வழிபீடத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கை குற்றங்கள் அனைத்திலிருந்து எங்களை கழுவி தூய்மைப்படுத்த அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியும் ஆனதே. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள இல்லாமல் இறைவா, என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மனிதர் அனைவரையும் சிலுவை மரத்தால் மீட்படைய வேண்டும் என நியமித்தேன். இவ்வாறு எதிலிருந்து சாவு தோன்றியதோ அதிலிருந்து வாழ்வும் புத்துயிரும் பெறவும் மரத்தினால் வெற்றியை கண்டோர் மரத்தினாலே தோல்வியை காண வேண்டும் என இருந்தது.
அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றன. தலைமை தாங்குவோருமை வழிபடுகின்றன. அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றன. வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் செராபின்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றன. அவர்களோடு எங்களது குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை இறைஞ்சி அக்களித்து பாடுவதாவது: தூயவர் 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 வான்படைகளின் கடவுளம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவரே. உன்னதங்களிலே ஓசானா, உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவரே, நீர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே முடியாமையை கொள்ளித்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் எங்களுக்கு இவை மாறுணவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி அதை விட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவனுமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமண் என்று ஊழியம் புரிய தகுந்தவனைகளை ஏற்றுக்கொண்டீர், எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் கொண்டாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் பேராயர் ஜார்ஜ் அண்டனிசாமி, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். எம்முடைய ஆலயத்தினுடைய 47வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பகுதியை சார்ந்த அனைத்து மக்களையும் உடைய பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அனைவரையும், அனைத்து குடும்பங்களையும் உடைய பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். உடைய அருளினாலும் ஆசீர்வாதங்களாலும் அவர்கள் நிரப்பி பாதுகாத்து வழிநடத்தியருளும். அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள நலனையும் மகிழ்ச்சியும் மன நிறைவு கொண்ட வாழ்வையும் அளித்து தொடர்ந்து அவர்களை கரம் பிடித்து நீர் வழிநடத்துவீராக. இந்த திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்துகின்ற நம்முடைய
தந்தை லூயிஸ் இருதயசாமி அவர்களுக்காக சிறப்பான விதத்தில் ஜெபிக்கின்றோம். உடைய அருளினாலும் ஆசீர்வாதத்தாலும் அவரை நிரப்பி அவருடைய பணி சிறக்க அந்த அருளை பொழிந்து அவருடைய பணியிலே அவர் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காண வேண்டும் என்று இடத்திலே சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றோம். இன்றைய திருப்பலியை நன்றிய திருப்பலியாக உடைய பாதத்திலே அர்ப்பணித்து மகிழ்கின்ற ரோஸ்மேரி சகாய மேரி குடும்பத்தினரையும் ஆனந்த் ஜஸ்டினா ஷீலா குடும்பத்தினரையும் இந்த நாளை சிறப்பிக்கின்ற நம்முடைய பாடல் குழு உறுப்பினர்கள் அனைவரையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்தருளும். தங்களது 13வது திருமண விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற டேவிட் சோபியா தம்பதியரின் குடும்பத்தை உடைய பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். இவர்கள் அனைவரையும் உடைய கண்ணின் கருவழி போல பாதுகாத்து தொடர்ந்து வழி நடத்தியருளும். நீர் உலகிலிருந்து விடம் அடைந்து கொண்ட செசிலியா ராஜ், சாம் ஜோசப் மேரி, ஈனோஸ் தோபியாஸ் என்னும் அடியார்களை நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர்கள் உயிர்ப்பிலும் அவரை போல் இருக்க செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து ஒரு திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், எங்கள் தந்தையும் பாதுகாவலருமான புனித ஜான் பாஸ்கோ, இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. கற்பிக்கப்பட்டு இறை பணிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் அனைவரும் சேர்ந்து ஒரே குடும்பமாக நம்முடைய விண்ணுலக தந்தையை நோக்கி மன்றாடுவோம். உமது ஆட்சி வருக, உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடனுடன் கொண்டாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் முது திருவை நம்பிக்கை கண்ணோக்கி முது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதி ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்னென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் கிறிஸ்து தருகின்ற அமைதியை பிறரோடு பகிர்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மதியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மதியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மதியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர், நம்மை தேடி வருகின்ற அன்பு தெய்வம் ஆண்டவர் இயேசு. இவருடைய விருந்திற்கு அழைக்கப்பெற்று நாம் அனைவரும் பேறு பெற்றோம். ஆண்டவரே, நீர் நாங்கள் ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவரம் இரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வடைவதாக. ஆமென். முதலாகி முடிவாகி அழியாத உணவால் முழுமுத பொருளே சரணாகதி. உணவாக வருகின்றார் பாட்டின் வடிவாய் ஞானத்தின் நிறைவாய் தன்னை உணவாக தருகின்றார். சமத்துவ சோதர உறவுகள் மலர இறைவார்த்தை உணவாக வருகின்றார் ஆட்சியின் வடிவாய் ஞானத்தின் நிறைவாய் தன்னை உணவாக தருகின்றார். இதுவே திருவிருந்து நம் இதயத்தில் பெரும் விருந்து. இதுவே திருவிருந்து நம் இதயத்தில் பெரும் விருந்து. முதலாகி முடிவாகி அழியாத உணவாகு முழு முதற் பொருளே சரணாகதி. கண்ணீர் பிரியாமல் என்னை தாங்கும் இறைவா உம் அன்பில்